ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விகாராக்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பிரச்சார் சபாலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் செமினார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருஷம் செமினார் ஜூலை மாதம் நடக்க இருக்குது. அதாவது பிராத்மிக் மத்தியமாக ராஷ்டிர பாஷா எக்ஸாம் ஆகஸ்ட் மாதம் எழுத போகிற குழந்தைங்களுக்கு ஜூலை 17 செமினார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிரவேசிக்காலேருந்து பிரவீன் வரைக்கும் ஜூலை 27 அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பிராத்மிக்கு ஜூலை 17 காலைல 10 to 1 நடக்கும். அதே மாதிரி மற்ற எக்ஸாம்ஸ்க்குரிய செமினார் காலையில் 10லேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் நடக்கும். இடையில லஞ்ச் பிரேக் 1 to 2. இந்த செமினார் ஆஃப்லைனில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் எல்லா பிரச்சாரக்ஸும் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு போய் இந்த செமினார் அட்டன் பண்ண வைங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது சென்னை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் நான் சொல்கிறேன், மற்றதை பற்றி எனக்கு தெரியல. இந்த மாதிரி பயனுள்ள பல தகவல்களை பெற எங்களோட விகாராக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல அப்டேட்ஸ்களோட அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.